Hi students, Economics Unit 1, Understanding Development, Perspectives, Measurement and Sustainabilities. So, in the lessons, we will talk about Economic Development. So, Economic Development, what do we refer to? So, it refers all the growth of, it refers overall growth of all the sectors of economy and new technologies and agriculture sectors to industrial sectors. Because so development abdingirathu ella types of sectors liye vandu improve agaradha vandu overall economic development abdinu solrom. So totally we have three types of sectors: industrial sectors, agriculture sectors and service sectors. So indha mari overall ella sectors odi growth me dhaan nammude economic development ku oru important a irukku. Okay, so next we will talk about economic development indicators. That is net national product, per capita income, purchasing power parity and human development index. Okay, so this is economic development main indicators in the lesson. Next, so development abdingirathu enna? So different people, that is ovvoru people avangalukku oru different views irukum. Okay, so development is improvement, way of moving forward. So, what is it? Part of daily life. Development is a good thing. We develop it, okay, we reach it, again, stop. So, again, what is it? We are part of daily life. We improve our wheels. That is development. So next, so grows within, never ending process. So idu vandu or infinity process a irukkanum, or ending a illama infinity a irundikitte irukkanum. And it was freedom to grow and progress to yourself. So nam edha solranga appadina economic development abdingirathu overall ella sectors abdingiratha vida individual person odia growth தான் வந்து நம்ம development அப்படினு சொல்றோம். So individual person உடைய income-ஆ இருக்கட்டும், அவங்களுடைய growth தான் வந்து overall நம்ம calculate பண்ணி economic development அப்படினு சொல்றோம். ஓகேவா? So இந்த lessons ஓடி overall moreover எல்லாமே complete பண்ணிட்டோம். Next overview-னா என்னன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய book back answers எல்லாமே நம்ம பார்த்தறலாம். Next one is per capita income. So per capita income abdingadana, it was dividing the national income by the population of a country. Adavadu, so comparing total income, adavadu overall ellathoda income vandu calculate panni divided by population. So population oda growth enna abdin solittu idu rendu divide pannumbodhu namakku per capita income abdingadha namba kandupidichiralam. Okay, so ஒவ்வொரு கண்ட்ரிலயும் வந்து different types of population இருக்காங்க. ஒரே country மாதிரி எல்லா country ஓட population இருக்குமா அப்படினா கிடையவே கிடையாது. It was differ from one country to another country. அப்ப நம்ம per capita income அப்படிங்கறத நம்ம எப்படி calculate பண்ணலாம் அப்படினா, so per capita income is equal to national income divided by the population. So next, sustainability of development. Okay, what is human development? So human development அப்படினா human resource development, it refers to the development of persons physical and mental abilities. Edhu mulimala human resource development na analyze pannala appadina through their education, healthcare and training. Idhu moone vechu dhaan namba human resource development abdingada identify pandrom. So which can be utilized in the production sectors also. Okay, so what is my literacy rate? So literacy rate அப்படிங்கறது என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டுல literacy rate எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படினு பார்க்கிறது. அதாவது education தான் நம்ம literacy rate அப்படினு சொல்றோம். அதிகமா படிச்சிருக்காங்க education state அப்படினு சொல்லக்கூடியது தான் வந்து literacy rate அப்படினு மென்ஷன் பண்ணிருக்காங்க. So literacy rate of Tamil Nadu is the second highest among the southern states. So நம்ம southern states compare பண்ணும்போது literacy rate நம்ம state second placeல இருக்கு. So Tamil Nadu's literacy rate is higher than the national average. So the enrollment for higher education in Tamil Nadu is the highest in India. So nambra higher education ku adhigamana enrollment kudukuradhu vandu pathina namba dhaan irukom. So namba vandu leading la irukom, namma country la leading a irukkudiyadhu namma Tamil Nadu. So next one is literacy rate. So literacy rate vandu ovvoru state ku paakrom. Idhila overall India la namma literacy rate as per 2011 la edutha census padi literacy rate la namma India la namma state pathina kittatatta 80.09% alavukku improve aayirukum. So next, sex ratios females and males as per 2011 census. So adala paakumbodhu namma India la as per 943 la it was comes under 996. அதே மாதிரி 2015 to 16 நடக்கக்கூடிய enrollment in higher education நம்ம ஸ்டேட்டோடைய percentage பார்த்தீங்கன்னா 44.3.
நெக்ஸ்ட் ஒன்று ரெனவபிள் ரிசோர்ஸஸ் அண்ட் நான் ரெனவபிள் ரிசோர்ஸஸ். ஸோ இதை ரெண்டே எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ டேக்ஸ் ஃபார் ஷார்ட் டைம் ஃபார் ரெனவல், ஸோ குறிப்பிட்ட நாள் மட்டும் எடுத்துக்குது அப்படின்னா அது வந்து ரெனவபிள் ரிசோர்ஸஸ். இதே வந்து எவ்வளோ வருஷம் மில்லியன் ஆஃப் இயர்ஸ் வந்து அது ஃபார்மேஷன் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து நான் ரெனவபிள் ரிசோர்ஸஸ், அதாவது மெட்டல்ஸ், கிளாஸ், ஃபாசல் ஃபியூல்ஸ், கோல், பெட்ரோலியம், நேச்சுரல் கேஸ், டீசல்ஸ் ஆர் கம்ஸ் அண்டர் நான் ரெனவபிள் ரிசோர்ஸஸ். ஸோ அப்போ ரினவபிள் ரிசோர்ஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜி, வாட்டர், வுட் அண்ட் பேப்பர் ஆர் கம்ஸ் அண்டர் ரெனவபிள் ரிசோர்ஸஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் பாலிசிஸ் இன் இந்தியா, அதாவது ஸோ பீப்புள் வில் ஹாவ் ஹையர் இன்கம். ஸோ நம்ம பீப்புள் கிட்ட பார்த்தீங்கன்னா ஹையர் இன்கம் இருக்குது, பெட்டர் எஜுகேஷன், ஹெல்த், நியூட்ரிஷன், அது மட்டும் இல்லாமல் பாவர்ட்டி, ஸோ ரொம்ப பின்தங்கி நிலைமை பஞ்சம் அப்படின்னு இல்லாமல் ஓரளவுக்கு லெஸ் பாவர்ட்டி அண்ட் மோர் ஈக்வாலிட்டி. ஸோ இது எல்லாத்தையும் நான் பேஸ் பண்ணி தான் வந்து கன்சிடர் பண்ணி தான் நம்பர் ஆஃப் என்விரான்மெண்டல் ஆக்ட்ஸ் ஹாவ் பீன் மேட், இது எல்லாம் பொறுத்து தான் நம்மளுடைய என்விரான்மெண்டல் ஆக்ட்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ த்ரூ எ சீரீஸ் ஆஃப் டைரக்ஷன்ஸ் அண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் த சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஹேஸ் இன்டர்பிரிட்டட் அண்ட் இன்ட்ரடியூஸ்ட் நியூ சேஞ்சஸ் இன் என்விரான்மெண்டல் ப்ரொடக்ஷன். ஸோ நம்மளுடைய என்விரான்மெண்டலை ப்ரொடெக்ட் பண்ணணும், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட்டே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆக்ட்ஸ் எல்லாமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆக்ட்ஸ்லாம் எங்கே கொண்டுட்டு வராங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டில் ஆக்ட்ஸாக வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இட் ஃபேஸிங்ஸ் அன்சர்டன் கிளைமேட், லிமிட்டட் ரிசோர்ஸஸ், ஓவர் கம்மிங் த சேலஞ்ச் பை நியூ அப்ரோச் இந்தியா காட் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்ஸ். ஸோ இதனால தான் நம்ம கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் லெவலில், ஆவரேஜ் லெவலில் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் சோலார் பவர் இன் இந்தியா. சோலார் பவர் இன் இந்தியா, தமிழ்நாடு இஸ் த ஸ்டேட் வித் ஹையஸ்ட் இன்ஸ்டால்டு சோலார் கெப்பாசிட்டி இன் இந்தியா. ஸோ தமிழ்நாடு இஸ் ஒன் ஆஃப் த லீடிங் சோலார் பவர் ப்ரொடியூசிங் ஸ்டேட்ஸ் இன் இந்தியா. ஸோ நம்ம இந்தியாவிலே வந்து அதிகப்படியாக சோலார் கெப்பாசிட்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணது நம்ம ஸ்டேட் தான். நெக்ஸ்ட்டு அதிகமாகவே வந்து லீடிங் சோலார் பவர் ப்ரொடக்ஷன்லேயே வந்து நம்ம ஸ்டேட் தான் வந்து ஹையஸ்ட்டில் இருக்குது. ஸோ ஆஸ் ஆன் அதாவது 31st July 2017 நம்ம எவ்வளோ சோலார் கெப்பாசிட்டி இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 1697 MW வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் சோலார் பவருடைய இன்ஸ்டாலேஷன் வந்து இருக்குது. சோலார் கெப்பாசிட்டியோட நம்ம இந்தியாவில் ஹை ரேட்டில் இருக்கிறது தமிழ்நாடு, நம்ம ஸ்டேட் தான். ஸோ வி ஹாவ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லிஸ்ட் ஆஃப் என்விரான்மெண்டல் ஆக்ட்ஸ் இன் இந்தியா. ஸோ என்னென்ன ஆக்ட்ஸ் எல்லாம் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா என்விரான்மெண்டல் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்தியாவில் எவ்வளோ என்விரான்மெண்டல் ஆக்ட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா 2010 நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க. ஆஸ் பர் 2002 பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட், என்விரான்மெண்டல் ப்ரொடக்ஷன் ஆக்ட் இன் 1986, Forest Conservation Act that was 1980s, Water that was Prevention and Control of Pollution Act was introduced in 1974 and Wildlife Protection Act was introduced in 1972. So next one is book back 1 mark. So first question, development increase the equality of life, that is which one is correct answer, means both A and R are true but clearly explains A is true. அதாவது டெவலப்மெண்ட் இன்க்ரீஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஈக்குவாலிட்டி ஆஃப் லைஃப் வச்சு தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். நமக்கு தெரியும் பீப்புள் வந்து பார்க்கும்போது ஹையர் இன்கமோடு இருக்கணும், நல்ல எஜுகேஷன் கிடச்சிருக்கணும், ஹெல்த்தாக இருக்கணும், நியூட்ரிஷன், லெஸ் பாவர்ட்டி, இது எல்லாமே வந்து ப்ராப்பர் ரீசனாக இருந்தாலுமே நம்ம டெவலப்மெண்ட்டை பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஏ, தட் இஸ் ஆப்ஷன் ஏ, போத் ஏ அண்ட் ஆர் ஆர் ட்ரூ பட் ஆர் எக்ஸ்பிளைன்ஸ் ஏ. Next one is, the term human resources refers to, that is, collective abilities of people. D option. For comparing development between countries, their DAS is considered to be one of the most important attributes. So, நம்மளுடைய டெவலப்மெண்ட்டை எதை பொறுத்து நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட் இஸ் இன்கம், இன்கம் வச்சு தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம், கம்பேர் பண்ணுறோம். DAS is measured as True measure of national income. DAS is considered a true measure of national income. That is answer NNP, net national product. The DAS income is also called as per capita income. Answer is average income. Which one of the following country is not a G8 country? Like, எந்த country வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. So, which country means India. So, India is one of the
ஃபாலோவிங் கண்ட்ரி இஸ் நாட் அன் ஜிஏ கண்ட்ரி. ஸோ நம்ம ஜிஏட் கண்ட்ரியில் நம்ம இந்தியா ஒன் ஆஃப் த கண்ட்ரி இல்லை. அண்ட் விச் ஒன் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் நாட் ஏ மெம்பர் ஆஃப் சார்க். ஸோ சார்க் நேஷனில் எந்த கண்ட்ரி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட் இஸ் ஆப்ஷன் சி, சைனா. ஓகே, நெக்ஸ்ட் 8th க்வெஸ்சன். த நெட் நேஷனல் ப்ராடக்ட் என்என்பி இஸ் கன்சிடர் அஸ் ஏ ட்ரூ மெஷர் ஆஃப் நேஷனல் அவுட்புட். ரீசன், இட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் நேஷனல் இன்கம். எஸ் கரெக்ட். ஸோ நம்ம என்என்பியை வந்து நம்ம என்னென்னு சொல்லிக்கலாம், இட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் நேஷனல் இன்கம்னு ரெஃபர் பண்ணிக்கலாம். தட் இஸ் ஏ ஆப்ஷன். ஹியூமன் ரிசோர்ஸஸ் இஸ் நெசசரி ஃபார் த ப்ரோக்ரஸ் ஆஃப் எனி கண்ட்ரி. ரீசன், investment in education and health of people can result in a higher rate of returns in the future for a country. So option is A option. Both A and R are true, but R explains A. Human development index does not take into the following dimension in its calculation. எதை வந்து நம்ம எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா, gender வந்து நம்ம HDIக்கு important factors ஆ நம்ம consider பண்ண மாட்டோம். Among the following states, which state have the literacy rate 2011 higher than national average? That is Tamil Nadu. Sex ratio means, the answer is D option, the number of females per thousands of males. The number of females per thousand males. 13th one. Intergenerational equality is ensured under the process of DASH, that is sustainable development. Okay, so in this find the odd one. So which one is the odd one? It is called inga paper nu kuduthirukanga. So natural gas is also an odd one out. So two answer also correct one. So DASH is the state with the highest installed solar capacity in India. So ipo dhaan paathom which state, that is Tamil Nadu. DAS resources are those which will not exhausted after years of use. So which one? Non renewable, because millions of years irundalume idu vandha namma enna solradhu, it will not get exhausted, that is non renewable resources. Thermal plant emits large quantity of DAS which pollutes the environment. So எதை சொல்கிறோம் அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. So economic progress of any country is known as DASH, that is economic development. Economic development. The headquarters of HRD ministry is DASH in DAS. So எந்த இடத்துல நம்ம HRD ministryோடைய headquarters situated ஆயிருக்கு அப்படின்னா, சாஸ்திரி பவன் இன் நியூ டெல்லி. அதாவது சாஸ்திரி பவனில், நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவனில் லொக்கேட் ஆயிருக்கு. The state having the highest literacy rate in India is DASH. So நம்ம தமிழ்நாடுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஸோ கேரளாவில் தான் வந்து ஹையஸ்ட் லிட்ரஸி ரேட் இருக்கக்கூடிய ஸ்டேட். ஸோ நம்ம கண்ட்ரியில் ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் ஆஃப் த வேர்ல்ட் ப்ரிப்பேர்ட் அண்ட் ரிலீஸ்ட் பை டேஷ். ஸோ யார்னால இந்த ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க அப்படின்னா, யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அதாவது யூஎன்டிபி, யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். கிரவுண்ட் வாட்டர் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் டேஷ் ரிசோர்ஸஸ், தட் இஸ் ரெனவபிள் ரிசோர்ஸஸ். த புக் அண்ட் அன்சர்டின் க்ளோரி வாஸ் ரிட்டன் பை டேஷ். ஸோ யார் வந்து இந்த புக் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க, தட் இஸ் ப்ரொஃபஸர் அமர்த்தியா சென். ப்ரொஃபஸர் அமர்த்தியா சென். நெக்ஸ்ட் ஒன் இஸ் மேட்ச் த ஃபாலோவிங். ஸோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், டெவலப்மெண்ட். ஸோ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இட்ஸ் அன் பார்ட் ஆஃப் அவர் டெய்லி லைஃப். Human resources, education. So third one is solar power. Solar power means renewable resources. 1972 in the act kondu vandanga namma Supreme Court, Wildlife Protection Act. So remaining irukkudiya book back questions ku ellathukku answer I will give you in மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ தட்ஸ் ஆல். எக்கனாமிக்ஸ் யூனிட் 1 லெசன் கம்ப்ளீட்டட். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.